Hello guys, welcome back to Mrs.Travel Tortoise. எங்கடா நெல்லங்காட்டுக்குள்ளே நின்றுட்டுருக்கேன்னு சொல்லி தானே பார்க்குறீங்க. வந்து இன்னைக்கு உங்களை நான் ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு போகிறேன். எங்கே போகிறோம் அப்படின்றத போய் பார்க்கலாம். கம் லெட்ஸ் கோ. நம்ம ஊரில் கூட இத்தனை ஏக்கர் நெல்லங்காடு நான் வந்து ஒட்டுக்காக வந்து பார்த்ததில்ல. இங்கே வந்து பார்த்திங்கன்னா கண்ணு கெட்டின வரைக்கும் ஃபுல்லாக நெல்லங்காடாக தான் இருக்குது. பார்க்கவே பசுமையாக அழகாக இருக்குது. இது வந்து மிளகாய் தோட்டம். இருங்க, நான் உங்களுக்கு போய் காமிக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா மிளகாய் தோட்டம். இது ஃபுல்லாக நெல்லங்காடு. அது பக்கத்துலேயே ஒட்டியே வந்து மிளகாய் தோட்டம் வச்சுருக்காங்க. நம்ம ஊர் மாதிரி தான் இருக்குது. மேஜராக ஒன்றும் பெருசாக டிஃப்ரென்ஸ் இல்லை. கீழே பேப்பர் போட்டிருக்காங்க. அந்த செடி ஆனால் வந்து ரொம்ப அகலமாக போடாமல் இப்படி வந்து வைடாக போகாமல் இருக்கிறதுக்காக இப்படி ஒட்டி வச்சு சைடில் வந்து செடியை வந்து கட்டி வச்சுருக்காங்க. இது என்ன ஃப்ரூட்டுன்னு தெரில. இது வந்து அங்கங்கே இருக்குது. என்ன ஃப்ரூட்டுன்னு தெரில. பட் நவாப்பழம் மாதிரி இருக்குது நியர்பை கொஞ்சம். ஆனால் ஓகே, வாங்க நம்ம ஸ்பாட்டுக்கு கிளம்பலாம். நம்ம போகிற ஸ்பாட்டுக்கு வந்து 4 வீலர்ஸ்க்கு வந்து தனியாக ரூட் இருக்குது. இது வந்து சைக்கிளிங் ரூட்டு. நம்ம இப்போ சைக்கிளில் தான் போயிட்டுருக்கோம். சைக்கிள் ஓட்டி ரொம்ப நாள் ஆனதுனால மூச்சு வேறு வாங்குது, ஓட்ட முடியல. ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளே போகிற மாதிரியே ஒரு ஃபீலு வந்து. ஆக்சுவலி கொலிக்கு வந்து அட்ரஸ் சொன்னாங்க, அதை ஃபாலோ பண்ணி தான் இப்போ போயிட்டுருக்கோம். மேப்லாம் கிடையாது இங்கே வந்து. அதே மாதிரி நம்ம ஊரில் வந்து கூகுள் மேப் தானே அதிகமாக யூஸ் பண்ணுறோம். பட் இங்கே வந்து கூகுள் மேப் வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க. கக்குவா மேப், கக்குவா டேக்குன்னு சொல்லிட்டு, இப்போ நம்ம இதில் வாட்ஸ்அப் மாதிரி இங்கே வந்து கக்குவா டேக், கக்குவா மேப்புன்னு சொல்லிட்டு அதில் தான் மோஸ்ட்டாக வந்து டாக்ஸி புக் பண்ணுறது அந்த மாதிரி எல்லாமே வந்து கக்குவா அதில் தான் யூஸ் பண்ணிக்கிறாங்க. கொரியன்ஸ் இது வந்து அவங்க கண்டுபிடிச்சது கொரியன்ஸ்க்காகவே. பார்க்கவே வந்து பசுமையாக இருக்குல்ல. ஒரு வந்து இப்போ சைக்கிளிங் ரூட்டில் தான் நம்ம இப்போ போயிட்டுருக்கோம். நெய்பர் ஒருத்தங்க கைட் பண்ணாங்க, அந்த ரூட்டை ஃபாலோ பண்ணி போயிட்டுருக்கோம். மேப்பில் இது யூஸ் பண்ணாமல் ஜாலியாக அப்படியே ஒரு ரைடு. அங்கே எப்படி இருக்கும்ன்ட்டு நிறைய சொல்லியிருக்காங்க. பட் நான் போயிட்டு சொல்கிறேன். இப்போவே சொல்லிட்டு அவங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்காது. நான் போயிட்டு ஒவ்வொன்றா காமிக்கிறேன். இப்போ ஓரளவுக்கு கொஞ்சம் வந்து மெயின் ரோடு ரீச் ஆகிட்டோம். இப்போயுமே வந்து 2 சைடும் பார்த்தா ஃபுல்லாக வந்து நெல்லங்காடு தான். உண்மையாக ஃபாரின்னு சொன்னால் ஃபாரின்னா ஒரு மாதிரி இமேஜின் பண்ணி வந்திருப்போம். ஆனால் இங்கே வந்து கொரியன் வந்து அப்படி இல்லை. இது வந்து வில்லேஜ் வந்து கொரியனோட வில்லேஜ் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு வில்லேஜ் தாண்டி தான் போயிட்டுருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இருங்க, நான் பக்கத்தில் போய் காமிக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபிஷ்ஷு ஃபார்மு இல்லைன்னா வந்து ப்ரான் ஃபார்மாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பிகாஸ் இது வந்து அந்த உள்ளே இருக்க அந்த க்ளே வந்து சர்க்குலேட் ஆகிறதுக்காக வந்து இந்த மிஷினு அங்கங்கே வந்து நடுவில் இருக்குது. உங்களுக்கு வீடியோவில் கிளியராக தெரியுதான்னு தெரில. அங்கங்கே வந்து மீன் வந்து துள்ளி குதிச்சிட்ருக்கு. அங்கே தூரமாக வந்து நிறைய பில்டிங்ஸ்லாம் இருக்குது. இது வந்து வில்லேஜ் வந்து ஃபுல்லாக வந்து நெல்லங்காடுగా தான் இருக்குது. இப்போ ஃபிஷ் ஃபார்ம்னு பார்த்தா இந்த பக்கம் ஃபுல்லாக வந்து கண்ணு கெட்டின வரைக்கும் ஃபுல்லாக நெல்லங்காடு. ஓகே, வாங்க நம்மளோட ஸ்பாட்டுக்கு போகலாம். என்னன்னு பார்க்குறீங்களா? இந்த இடத்துல வந்து ஒரு ரிவர் டாப்சியான் அப்படி சொல்லிட்டு ஒரு ரிவர் வந்து இந்த இடத்துல கிராஸ் ஆகுது. இந்த பக்கம் ஆறு, அந்த பக்கம் நெல்லங்காடு. வந்து நம்ம தமிழ்நாடு தஞ்சாவூரே வந்து தோத்துற அளவுக்கு சூப்பராக இருக்குது. டெஸ்டினேஷன் ரீச் பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன்.
வாங்க போய் பார்க்கலாம். இங்கே வந்து கொரியன்ஸோட ஃபார்ம் ஹவுஸ்லாம் இருக்குது. அழகாக இருக்குது. ஃபுல்லாக வந்து தோட்டம், அங்கங்கே நடுவில் மட்டும் வீடு. ஃபார்ம் ஹவுஸில் சூப்பராக மெயின்டைன் பண்ணுறாங்க. அதே மாதிரி இது என்ன ஃப்ரூட்டுன்னு தெரில. ஆக்சுவலி இது என்ன ஃப்ரூட்டுன்னு தெரில. பட்டு தோட்டம் ஃபுல்லாக இந்த ஒரு தண்ணி கெட்டின வரைக்கும் தோட்டம் ஃபுல்லாக இந்த செடி போட்டிருக்காங்க. இழந்த பழம் மாதிரி இருக்குது. பட் நான் பழம் மாதிரி சாப்பிட்ற ஃப்ரூட்டாக தான் இருக்கும். ஐ திங்க் இட்ஸ் எப்படி இருக்குன்னா உள்ள வந்து பயங்கர ரெட்டிஷாக இருக்குது. என்ன பழம்னு தெரியல, பயங்கர ரெட்டிஷாக இருக்குது. பட் உள்ள சாப்பிட்லாமான்னு நினைக்கிறேன். பட் எதுக்கு ரிஸ்க் எடுத்துட்டு. அப்புறம் அதே மாதிரி இது என்ன கீரைன்னு தெரியுதா உங்களுக்கு? நம்ம ஊரில் இருக்க கீரை தான் இதுவும். தண்டி கீரைன்னு நினைக்கிறேன். அண்டு அழகாக இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம ஊரில் இருக்க ஃப்ளார்ஸ் தான். அப்புறம் இந்த பூ பார்த்திங்கன்னா இதுவும் வந்து நம்ம ஊரில் இருக்க பூ தான். எனக்கு இப்போ பெரிய டவுட்டாக இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம ஊர்லேருந்து இங்கே கொண்டு வந்து போட்டிருக்காங்களா, இல்லை இங்கேருந்து நம்ம ஊருக்கு வந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாமே வந்து ஃப்ளார்ஸ், இந்த ஃப்ளார்ஸு, இந்த கீரை, இது வந்து ஆக்சுவலி தண்டிக்கீரை, ரைட்? இந்த தண்டிக்கீரை வந்து ஒவ்வொரு ரோவாக வச்சுருக்காங்க. இது வந்து இந்த கீரை ஒரு ரோ வச்சுருக்காங்க. இது பார்த்திங்கன்னா கோழிக்கொண்டை பூ இருக்குல்ல, அப்படி சொல்லுவாங்களா அந்த பூ. அழகாக இருக்குது. நல்ல கலர், டார்க் கலராக இருக்குது. இது ஒரு ரோ வச்சுருக்காங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு ஃப்ளாரும் ஒவ்வொன்றும் வந்து அப்படியே ஒவ்வொரு ரோ வச்சுருக்காங்க இங்கே. உண்மையாகவே முடியலைங்க. நான் அங்கேருந்து சைக்கிளில் வந்து ஒரு 4 கிலோமீட்டர்ஸ் பக்கமாக சைக்கிளில் வந்துட்டோம். ஸோ ரொம்ப டயர்ட் ஆகிட்டேன். ஃபைனலாக வந்து நம்ம டெஸ்டினேஷன் ரீச் பண்ணிட்டோம். இது என்ன அப்படின்னா வந்து இது வந்து ஒரு கஃபே வந்து, இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. உள்ளே போய் என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். ஓகே, கம் லெட்ஸ் கோ. இங்கே வந்து வேஸ்ட் ஷூஸ்லாம் வச்சு கூட அதை வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான கஃபேன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து இந்த கஃபே நேம் வந்து கேட்டிங்கன்னாவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ரிப்பேர் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க. அந்த ஏன்னா வந்து இது ஆல்ரெடி ஒரு ஸ்கூலாக இருந்ததை வந்து இவங்க மாற்றி வந்து இப்போ கஃபேவை வந்து வச்சுருக்காங்க. 안녕하세요.